அனைவருக்கும் வணக்கம். 12/7/2020 அன்று ஹலோ எஃப்எம்ல ஸ்பாட்லைட் எனும் ஒரு நிகழ்ச்சியில் தமிழக பால்வளத்துறை அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி அவர்கள் கலந்து கொண்டு பேசியிருக்காரு. அதில் நிகழ்ச்சி நெறியாளர் ராஜசேகர் அவர்கள் கேட்ட கேள்விக்கு, அதாவது கடந்த வாரம் ஆவினில் 5 வகையான பால் பொருட்கள் அறிமுகம் செஞ்சுருக்கீங்க, அதில் 4 வகையான பொருட்கள் ஏற்கனவே இருக்கக்கூடிய பொருள் தான் சொல்லி பால்முகர் சங்கத்தில் குற்றம் சுமத்தியிருக்காங்கன்னு சொல்லி கேட்கும்போது, அதற்கு பதிலளித்து பேசும்போது பால்வளத்துறை அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி அவர்கள் ரொம்ப ஒருமையில் தரம் தாழ்ந்து அவன் இவன் என்று ஏகவசனத்தில் பேசியிருக்காரு. அவர் பால்வளத்துறை அமைச்சர் தானா இல்லை வார்த்தையை சொல்வதற்கே எனக்கு கூச்சமாக இருக்குது, அது போன்ற ஒரு மனிதரா என்று எனக்கு தெரியவில்லை. என ஒரு மதிப்புமிக்க பொறுப்பில் இருக்கக்கூடிய அமைச்சர் ஒரு பொதுவெளியில் ஒரு ஊடகத்தில் பேசும்போது ஒரு சபை நாகரிகம் கூட இல்லாமல் அவன் இவன் என்று ஏகவசனத்தில் பேசியிருக்கிறார். அது மட்டுமின்றி நாங்கள் அவர்கிட்ட ஏதோ குறிப்பாக நான் அவர்கிட்ட டெண்டர் கேட்டு போனதாகவும் அது தராததுனால அப்படி ஒரு காழ்ப்புணர்ச்சியை பேசுவதாகவும் ஒரு குற்றச்சாட்டை அந்த கருத்து துணிக்கக்கூடிய வகையில் இந்த குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. அடிப்படை ஆதாரமற்ற குற்றச்சாட்டை முன்வைக்கிறதுல ராஜேந்திர பாலாஜி அவர்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இல்லை. இந்தியாவிலேயே அப்படி ஒரு அமைச்சர் இருக்க மாட்டார்னு நான் நினைக்கிறேன். அது இல்லாமல் பொன்னுசாமி பால் முகவரே இல்லை, இதே 2014 இதே டைலாக் தான் சொன்னார். பொன்னுசாமி ஒரு பால் முகவரே இல்லை, அவர்கிட்ட கேனே இல்லை அப்படின்னு. பால் முகவர்னா யார், பால் உற்பத்தியாளர்கள்லாம் யாருன்றத முதல்ல அவர் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அது தெரியாத ஒரு பால்வளத்துறை அமைச்சராக இருக்கார். கேன் வைத்து பால் வியாபாரம் பண்ணுறவங்க பால் உற்பத்தியாளர்கள். ஏன்னா மாட்டிலேருந்து பாலை கறந்து கொண்டு கம்பெனிகளுக்கு நிறுவனங்களுக்கு கொடுக்குறவங்க, பொதுமக்களுக்கு வீடுகளுக்கு ஊற்றுறவங்க. நாங்கள் பால் முகவர்கள், பாக்கெட் பால் நிறுவனங்கள்கிட்ட வாங்கி சில்லறை வணிகர்களுக்கும் பொதுமக்களும் விநியோகம் செய்யக்கூடிய பணியை செஞ்சுக்கிட்டு இருக்கவங்க பால் முகவர்கள். நான் பால் வணிகத்திலே இல்லை அப்படின்றாரு. சென்னையில் வடசென்னை பகுதி வியாசர்பாடியில் பக்தவச்சலம் என்னம்மா பீத்திக்கிட்டா, எங்கள் வீட்டில் அது இருக்குது இது இருக்குது அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு. இப்போ என் வீட்டை பார்க்கட்டும். ஹரி இன்டீரியர்ஸில் மாடுலர் கிச்சன் போட்டிருக்கேனாக்கும். எவ்வளோ அழகாக இருக்குது தெரியுமா? முதல்ல இதெல்லாம் ஃபோட்டோ எடுத்து ஃபேஸ்புக்கில் போடணும். சென்னையில் வடசென்னை பகுதி வியாசர்பாடியில் பக்தவச்சலம் காலனியில் கடந்த 13 வருஷமாக நான் பால் வணிகம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஆவினுடைய மொத்த விநியோகஸ்தர் சக்திவேல் ஏஜென்சி, அவங்ககிட்டே தான் பால் கொள்முதல் பண்ணிட்டு இருக்கேன் ஆவினில். ஏன்னா ஆவினில் முகவருக்கு நேரடியான வர்த்தக தொடர்பு கிடையாது. அப்போது அவர்கள்ட்ட தான் ஆவின் வாங்கிக்கிட்டு இருக்கோம், விற்பனை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அப்போ அவங்ககிட்டே தெரிஞ்சுக்கலாமே பால் வியாபாரம் பண்ணுறாரா இல்லையான்னு. இதே 2017 தனியார் பால் நிறுவனங்கள் மீது கலப்பட புகாரை சொன்னபோது கடுமையாக எங்களது சங்கத்தின் சார்பில் எதிர்த்தோம். தமிழ்நாடு பால் முகவர்கள் தொழிலாளர் சங்க சார்பில் அமைச்சர் அடிப்படை ஆதாரமற்ற குற்றச்சாட்டை முன்வைக்கிறார் என்றதை சுட்டி காட்டி கடுமையாக எதிர்த்தோம். அப்போது அமைச்சர் எங்கள் மீது வைத்த குற்றச்சாட்டு என்னென்னா, பொன்னுசாமி பால் முகவரே இல்லை, டுபாக்கூர் பிரைவேட் கம்பெனிகிட்ட பணம் வாங்கிட்டு பேசுகிறாரு அப்படின்னு ஒரு மிகப்பெரிய அபாண்டமான குற்றச்சாட்டை முன் வச்சார். அப்போவே நாங்கள் அவர் மீது வழக்கறிஞர் நோட்டீஸ் அமைச்சிருக்கோம். எங்கள் சங்கத்துடைய சட்ட ஆலோசகர் திரு தனசேகர் மூலமாக உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் வாயிலாக அவருக்கு விளக்கம் கேட்டு வழக்கறிஞர் நோட்டீஸ் அமைச்சிருக்கோம். அது ஊடகங்களையும் வந்திருக்கு. நீங்கள் எங்கள் மீது அவதூறு கூட்டங்களை பரப்பியிருக்கீங்க, அதற்கு பகிரங்க மன்னிப்பு கேட்கணும், வருத்தம் தெரிவிக்கணும், இல்லைன்னா வழக்கு தொடர்பு பண்ணணும். அதற்கு அவர் வழக்கறிஞர் மூலமாக பதில் அனுப்பிச்சிருக்காங்க. அதுக்கான விளக்கத்தை கொடுத்து எந்த சூழலில் அப்படி பேசினதுன்னு, அது வேணும்னு பேசினதுன்ற அடிப்படையில் அவர் சொல்லி அவர் பதில் தெரிவித்ததன் அடிப்படையில் நாங்கள் வழக்கு தொடுக்கலை. இப்போது பொது வெளியிலேயே ஒரு ஊடகத்தில் நாங்கள் அவர்கிட்ட டெண்டர் கேட்டு போனதாகவும் அதன் காரணமாக தான் இப்படி ஒரு காழ்ப்புணர்ச்சி பரப்புவதாக குற்றச்சாட்டு முன் வச்சிருக்காரு. பால்வளத்துறை அமைச்சரை எங்கள் சங்கத்தின் சார்பில் 2 முறை சந்தித்தோம். அது எதற்காக என்றால், ஒன்று, பால் முகவர்களுக்கு ஆவி நிறுவனத்தோடு நேரடி வர்த்தக தொடர்பு வேணும். ஏன்னா தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் ஆவி நிறுவனத்தோடு நேரடி வர்த்தக தொடர்பு இருக்கும்போது சென்னை போன்ற ஒரு சில மாவட்டங்களில் மட்டும் பால் முகவர்கள் நேரடியான வர்த்தக தொடர்பு தர மறுக்கிறாங்க. என்னம்மா பீத்திக்கிட்டா, எங்கள் வீட்டில் அது இருக்குது இது இருக்குது அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு. இப்போ என் வீட்டை பார்க்கட்டும். ஹரி இன்டீரியர்ஸில் மாடுலர் கிச்சன் போட்டிருக்கேனாக்கும். எவ்வளோ அழகாக இருக்குது தெரியுமா? முதல்ல இதெல்லாம் ஃபோட்டோ எடுத்து ஃபேஸ்புக்கில் போடணும். மறுக்கிறாங்க. குறிப்பாக சென்னையில் மொத்த விநியோகஸ்தர் என்கிற முறையை தாண்டி, ஏன்னா அவங்க மூலமாக தான் இன்றைக்கி பல்வேறு முறைகேடுகள் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்றதுனால
முகவர்களுக்கு நேரடியான வர்த்தக தொடர்பு வேணும், உழைப்புக்கேற்ற ஊதியம் வேணும், பால் முகவர்களுக்கு தனி நலவாரி அமைக்கணும் என்கிற கோரிக்கையை ஒரு முறை அவருடைய வீட்டிலேயே, அதாவது கிரீன்வே பசுமை வழிச்சாலையில் இருக்கக்கூடிய அவர் இல்லத்தில் நேரடியாக சந்தித்து மனு அளித்திருக்கிறோம். அதற்கு முன்னர் ஒரு முறை வந்து நந்தனத்தில் ஆவின் தலைமை அலுவலகத்துக்கு அவர் வந்திருந்தார். அங்கே நிர்வாக இயக்குநர் சந்திக்க சென்ற போது அவர் அங்கே வந்திருந்தார். அப்போவும் அந்த கோரிக்கை மனு நாங்கள் கொடுத்துருக்கோம். அதற்கான ஆவின் வளர்ச்சி திட்டங்கள் எல்லாம் அந்த கடிதத்தில் நாங்கள் சுட்டி காட்டியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஆவின் பெயரை சொல்லி ஒரு மிகப்பெரிய மோசடி ஒன்று நடைபெற்று கொண்டிருக்கிறது இணையதளத்தில். அதன் மீது நடவடிக்கை எடுக்கணுன்ற மனுவையும் அவற்றை கொடுத்துருக்கோம். அது எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கல. பால் முகவர்களுக்கு நேரடியான வர்த்தக தொடர்பு கொடுப்பதற்கான முயற்சிகளையும் செய்யலை. ஆனால் ஏற்கனவே இருந்த மொத்த விநியோகஸ்தர்கள் 64 பேரை காலி பண்ணி ஒரு 11 பேர் கையில் தூக்கி ஆவினை வந்து அடமானம் வச்சுட்டாங்க. அந்த 11 பேர் வைக்கிறது தான் இன்னைக்கு விலை, அவர்கள் சொல்வது தான் சட்டம் என்கிற நிலையில் இன்னைக்கு ஆவின் வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அப்போ ஆவியில் நடைபெறக்கூடிய ஊழல்களை, முறைகேடுகளை எல்லாம் வெளியே கொண்டு வந்து சொன்னோம்னா உடனடியாக அவர்கள் மீது அவதூறு சேற்றை அள்ளி வீசுவது தான் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி அவர்களுடைய பிரதான நோக்கமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கொரோனா பேரிடர் காலத்தில் வந்து மாதவரம் பால் பண்ணையை மூட சொன்னேன்னு சொல்கிறாரு. எடுத்த உடனே நம்ம மாதவரம் பால் பண்ணையை மூடுங்கன்னோ இல்லை ஆவின் நிறுவனத்தை ஒட்டுமொத்தம் இழுத்து மூடுங்கன்னு சொல்லலை. 10க்கும் மேற்பட்டவர்களுக்கு வந்து மாதவரம் பால் பண்ணையில் பணியாற்றிகள் கொரோனா நோய் தொற்று வந்திருக்கு. ஸோ அந்த மாதவரம் பால் பண்ணையை மூடி மற்ற பால் பண்ணைகளிலிருந்து தங்குதடையெல்லாம் பால் விநியோகம் செய்ய நடவடிக்கை எடுக்கணும். அங்கே பணியாற்றக்கூடிய ஊழியர்களுக்கு அவருடைய பாதுகாப்பை உறுதி செய்யணும், மக்களுக்கு தரமான பாலை கொடுக்கணும்னு சொன்னது மிகப்பெரிய குற்றச்சாட்டாக அவர் முன்வைக்கிறாரு. அப்போ உண்மையை சொன்னால் அவர்கள் மீது அவதூறுகளை அள்ளி வீசுவதே ராஜேந்திர பாலாஜி அவர்களுடைய நோக்கமாக, குறிக்கோளாக இருக்கிறது. இன்றைய தினம் ஹலோ எஃப்எம்ல அவர் பகிரங்கமாக தரக்குறைவாக அவதூறு கருத்துக்களை அள்ளி வீசியமைக்காக அவர் பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும். இல்லை என்றால் அவரும் அந்த இதில் சொல்லியிருக்காரு, பொன்னுசாமி மீது காவல்துறையில் புகார் அளிக்க இருக்கிறதா. நாங்கள் அவர் மீது சட்ட ரீதியான வழக்கு தொடுப்பதற்கான நடவடிக்கையை எங்களது சங்கத்தின் சட்ட ஆலோசகரை கலந்து ஆலோசித்து அதற்கான முயற்சிகளை கண்டிப்பாக முன்னெடுப்போம். ஏன்னா ஆவின் நல்லா இருக்கணும், ஆவினை நம்பி இருக்கக்கூடிய பால் உற்பத்தியாளர்கள் பாதிக்கப்படக்கூடாது. இன்னைக்கு பல்வேறு மாவட்டங்களில் ஆவின் வந்து சுரண்டப்பட்டு கொண்டிருக்கிறது. அது இல்லாமல் ஆவின் காப்பாற்றப்பட வேண்டும், பால்வளத்துறை சிறப்பாக இருக்க வேண்டும் என்று நாங்கள் நினைப்பது தவறு என்கிற நிலையில் இருக்காரு. இவர்கள் செய்யக்கூடிய முறைகேடுகளை, ஊழல்களை எல்லாம் கண்டுகொள்ளாமல் இருந்தால் நல்லவர்கள், அதை தட்டி கேட்டால் கெட்டவர்கள். எனவே பால்வளத்துறை அமைச்சர் அவர்கள் தரக்குறைவாக அவதூறு கருத்துக்களை அள்ளி வீசியமைக்கு பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று எங்களது தமிழ்நாடு பால் முகவர்கள் தொழிலாளர் நலச்சங்க சார்பில் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம்.